கருவின் காரிருளுருளும் ஓர் பொருள் உனக்குள் நான் என தோன்றியதும் வெளியில் நான் விழ ஒளியில் நான் அழ என்னை நீ மார்பினில் ஏந்தியதும் மொழியின் ஆழமும் இசையின் நீளமும் எனக்குள் நீ தந்த வானங்களே கவிதை சாரமும் ஸ்வரத்தின் தூறலும் எனக்குள் நீ பெய்த கானங்களே உலகின் வேதகத்தில் பணத்தின் மோகத்தில் உனது வார்த்தைகள் மாறுதலாய் அலைந்து ஓய்ந்திட தலை நான் சாய்ந்திட எனக்குள் உன் ஒரு ஆறுதலா அப்படின்னு ரொம்ப அழகாக பாடிட்டு சரணத்துக்கு வரா. எவ்வளோ நன்னா ரசிச்சிருக்கா பாரு அம்மா நம்மளை. நான் கவிழ்ந்தேன நான் தவழ்ந்தேன நான் நடந்தேன நீ மகிழ்ந்தாய் வாய் திறந்தே எந்த நா குழைந்தே உன்னை நான் அழைத்தேன மெய் மறந்தாய் ஓரிரு வெற்றிகள் நான் அடைந்தால் 1000 கைகளில் நீ அணைப்பாய் தோல்விகள் தீண்டிட நான் துவண்டே விழ ஓர்மடி தானடி நீ கொடுப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போனதை எப்படி பாடுறார் பாரு. போதுமென்று நினையோ ஆதியில் நீங்கினையோ ஓருருவீனென என் செய்வேன் நானென காற்றென வானென மாறினையோ அப்படிங்கிறா. அப்புறம் அவள் போயிட்டா. அப்புறம் நம்ம அம்மாவை எங்கெல்லாம் பார்ப்போம் தெரியுமா? மரத்தின் நாடலில் நதியின் பாடலில் உன் பூமுகம் காணுகிறேன் என் மகளின் பாசத்தில் உணவின் வாசத்தில் உனது நேசத்தை காணுகிறேன் படித்த நூல்களின் மடித்த தாள்களில் உனது ரேகையை காணுகிறேன் விடியும் காலையில் விரியும் சாலையில் உனது புன்னகை காணுகிறேன் உனக்குள் நான் என பிறந்த நான் இங்கு எனக்குள்ளே உன்னை காணுகிறேன். நம்ம இருந்த அம்மா அப்பாவை எங்கே பார்ப்போம் தெரியுமா? நமக்குள்ளேயே தான் பார்ப்போம் வயசு ஏற ஏற. கடைசி பேச்சிலும் இறுதி மூச்சிலும் உனது நினைவுகள் வேண்டுகிறேன் அப்படின்னு பாடுறா. என்ன அழகான பாட்டு இல்லையா? யூடியூப்பில் போய் உண்மையான பாட்டை கேளுங்கோ, செம.